ஹலோ வியூவர்ஸ். சோஷியல் டிஸ்டன்சிங் கொரோனா காலகட்டத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை. ஆனால் இயற்கையில் மரங்கள் கூட இந்த சோஷியல் டிஸ்டன்சிங்கை ஃபாலோ செய்யுது என்பது மிக ஆச்சரியமான ஒரு தகவல். உயரமா வளரக்கூடிய யூக்கலிப்டஸ், பைன், மேங்க்ரூவ் மாதிரியான மரங்களை நீங்க உற்று பாருங்க. அதனுடைய மேல் தட்டுல இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சஸ், கொப்புகள் ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று உரசுவதில்லை. அவையெல்லாம் எப்படி வளருதுன்னா, அழகா ஒரு டியூப் மாதிரி, ஒரு சேனல் மாதிரி, ஒரு கேப்பை விட்டுத்தான் அவை வளரும். மொத்தமா பார்க்கும்போது அந்தந்த கொப்புகள் அதனோட இடத்துல ஒரு ஜிக்ஸா பசில் மாதிரி தான் அவை காட்சி அளிக்கும். மரத்துடைய கிரவுன் என்று சொல்லக்கூடிய பிரான்சஸ் இதை செய்வத கிரவுன் ஷைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த பினாமினன் நடக்குதுன்னா, மரத்துடைய இலைகள்ல போட்டோ ரிசெப்டர்ஸ் இருக்கு. அந்த போட்டோ ரிசெப்டர்ஸ் வளரும் மரத்துக்கு பக்கத்திலேயே நெருக்கமா இன்னொரு மரமும் இருக்கு என்பதை உணர்த்தி விடும். அந்த புரிதல் காரணமாகத்தான் மரங்களால இந்த கேப்பை, சோஷியல் டிஸ்டன்சிங்க மெயின்டைன் பண்ண முடியுது. அது சரிங்க. எதுக்காக இந்த கேப்? அதுக்கான காரணங்கள் மிக மிக சுவாரஸ்யமானவை. முதல் காரணம் கொரோனா சோஷியல் டிஸ்டன்சிங்கோடைய காரணம் தாங்க. ஒரு மரத்துல இருக்கக்கூடிய தொற்று, லார்வா, இலைகளை சாப்பிடக்கூடிய புழு, பூச்சி மாதிரியான இன்செக்ட்ஸ் மற்ற மரங்களுக்கு பரவி விடக்கூடாது என்பதற்காக மரங்கள் இந்த சோஷியல் டிஸ்டன்சிங்கை ஃபாலோ பண்ணுது. இரண்டாவது முக்கியமான காரணம், மரத்தின் இலைகள் சூரிய ஒளியை வச்சு போட்டோசிந்தசிஸ் என்ற ப்ராசஸ் மூலியமாக மரத்துக்கு உணவு தயார் செய்கின்றன. இப்ப மரத்தின் கிளைகள் ஒன்றோடொன்று நெருக்கமாக உரசி கொண்டு இருந்தால் ஒரு ஷேடோ, ஒரு நிழல் ஃபார்ம் ஆகும். சூரிய ஒளி கீழே உள்ள இலைகளுக்கு போய் சேராது. அவை போட்டோசிந்தசிஸ் செய்து உணவு தயாரிக்க முடியாது. ஆகவே மரத்தோடைய மேல்ல இருக்கக்கூடிய பிரான்சஸ், நான் உணவு சாப்பிட்டா மட்டும் போதாது, எனக்கு கீழே இருக்கிறவங்களும் உணவு சாப்பிடணும், எனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்களும் போட்டோசிந்தசிஸ் செய்து உணவு தயாரிக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோடு அந்த இடைவெளி, அந்த கேப்பை அது மெயின்டைன் பண்ணுது. மூன்றாவது முக்கியமான காரணம், பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்கள்ல ஏதாவது இளம் தளிர், இளம் மொட்டு, வளரக்கூடிய இளம் இலைகள் இருந்ததுன்னா இந்த பலமான காற்றுலையும் உரசல்லையும் அவை அழிந்து விடும். அப்போ நான் வளர்ந்தா மட்டும் போதாது, பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்களும் வளரணும் என்ற ஒரு முன் ஜாக்கிரதை உணர்வோடு தான் இந்த சோஷியல் டிஸ்டன்சிங்க மரங்கள் ஃபாலோ செய்யுது. கிளியரா அவங்க ஃபாலோ பண்ற அந்த தத்துவம் வாழ விடு என்ற ஒரு தத்துவம் தான். நான் உணவு சாப்பிடுவதிலையும், நான் வளர்ச்சி அடைவதிலையும், அடுத்தவங்களை அழிச்சாலும் மிதிச்சாலும் கூட பரவாயில்லை என்று நினைக்கக்கூடிய அந்த மனித இனத்துக்கு மரங்கள் ஒரு அற்புதமான பாடத்தை சொல்கின்றன இல்லையா? இதுல மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று உண்டு. இந்த மரங்கள் தன்னுடைய சாதி இன மரங்கள் பக்கத்துல இருந்தா மட்டும் இந்த இடைவெளியை பின்பற்றது கிடையாது. வேறு ஸ்பீஷீஸ் ஆஃப் மரங்கள், வேறு இன மரங்கள் பக்கத்துல இருந்தாலும் இதே சமூக இடைவெளியை அவை பின்பற்றுகின்றன. ஆகவே நான் வளரணும், நான் உணவு தயாரிக்கணும் என்ற என்னுடைய வளர்ச்சியில எனக்கு கீழே இருக்கிறவங்களும் எனக்கு பக்கத்துல இருந்தவங்களும் அழிஞ்சாலும் பரவாயில்ல என்று நினைக்கக்கூடிய மனித இனத்துக்கு மரங்கள் ஒரு அற்புதமான பாடத்தை சொல்லி கொடுக்கின்றன. போட்டி உலகில அடுத்தவங்களை உராய்ச்சிக்கிட்டும் அடுத்தவங்களை மிதிச்சிட்டும் போறது வளர்ச்சியோ வெற்றியோ கிடையாது என்ற ஒரு ஆரோக்கியமான பாடத்தை நம்ம இதுல இருந்து கத்துக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான பதிவுகளுக்கும் கதைகளுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி.